இப்போ நண்டு கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இங்கே வச்சுருக்கோம், அதை பார்க்கலாம். நம்ம நண்டு வந்து இது வந்து கடல் நண்டு. சளி, இருமல், ஜுரம் இதுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. மழைக்காலம், குளிர்காலத்துக்குலாம் இதில் உள்ள சதையெல்லாம் சாப்பிட்டாக்கா நெஞ்சு சளியெல்லாம் கரையும். எல்லா இடத்துக்கும் ரொம்ப நல்லது இந்த நண்டு. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இது கடல் நண்டு, நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. இங்கே ஆனியன் வந்து ஸ்லைசஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான டேபிள் சால்ட். இங்கே டொமேட்டோ வந்து தக்காளி பழம் வந்து அரைச்சி கிரேவியாக வச்சுருக்கோம். இது வந்து இஞ்சி பூண்டு விழுது, இது கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மஞ்சப்பொடி, சோம்பு, இது பெப்பரு பவுடர், இது வந்து மிளகா பவுடர், எல்லா இதுவும் கலந்த மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகாய் எல்லாம் கலந்த குழம்பு மிளகாத்தூள். இது வந்து லைம் ஜூஸ் கொஞ்சம், ஒரு ஸ்மால் கப். இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு செய்ய ஆரம்பிக்கலாம். இதில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுடலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு விழுது நம்ம போட்டுடலாம். இது இதுக்கு தேவையான மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுடலாம். வதங்கிறதோட கொஞ்சம் சோம்பு போட்டுடலாம். இதில் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் பெப்பர் சால்ட்டு, இதுக்கு தேவையான டேபிள் சால்ட்டு. இது நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம் நம்ம. இப்போ இதுக்கு கிரேவி அரைச்சி வச்சுக்கிறதுக்கு தக்காளி பழம் வைக்கணும், மிக்சியில் போட்டு அதை போட்டுடலாம். ஒரு 4 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்கோம். இதையும் இதில் போட்டு இது பண்ணிடலாம். மிளகாத்தூள், அதுவும் ஒரு சிறிய ஸ்மால் கப்பில் வந்து பவுலில் வந்து லைம் ஜூஸ், இந்த லைம் ஜூஸையும் ஊற்றிடலாம். நமக்கு இப்போ கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு தக்காளி பழம் விழுது, வெங்காயம், ஜீரகம், சோம்பு, மஞ்சப்பொடி, டேபிள் சால்ட்டு, எல்லாம் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு கிரேவி நம்ம ரெடி பண்ணி அதில் நண்டு வந்து போட்டு எடுத்துருக்கோம். இங்கே இருக்குது. நம்ம கடல் நண்டு கிரேவி பண்ணியிருக்கோம். நண்டு கிரேவி பண்ணி முடிச்சாச்சு. இது எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பண்ணலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ, டாடா, பாய். அப்புறம் இப்போ கடல் நண்டு வந்து நம்ம குக்கரில் ஒரு 2 விசில் வச்சு ஸ்டீமில் அப்படி வச்சு எடுத்துருக்கோம். இதோட கால் வந்து ரொம்ப திக்னஸ் இருக்கிறதுனால குக்கரில் இது பண்ணி வேக வச்சு எடுத்து இதை வந்து கிரேவியில் போட்டு இது பண்ணியிருக்கோம். கடல் நண்டு இது ரொம்ப நல்லது உடம்புக்கு, சளி, ஜுரம், இருமலுக்கெல்லாம். இப்போ நம்ம கிரேவி செய்து இது மாதிரி நண்டில் வீட்டிலே செய்து இது மாதிரி செய்து சாப்பிட்டா சாப்பிட்றதுக்கு இதுவாகும். ஹோட்டலில் சாப்பிட்றதோட வீட்டிலே வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லா ஹைஜீனிக்காக இருக்கும். வெளியில் சாப்பிட்றதோட இது இந்த கிரேவி செய்து இதை வந்து இது மாதிரி போடுறது. ஆட் பண்ணுங்க. அதெல்லாம் இது வந்து குடமிளகா வந்து டெக்கரேஷனுக்காக வச்சுருக்கோம். இதில் வந்து லைம் புழிஞ்சி லைம் எடுக்கணும். ஒரு 1/2 லைம் எடுத்து இதில் வந்து லைட்டாக அப்படியே புழிஞ்சிட்டு இது பண்ணி சாப்பிட்டுக்க நடக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ, டாடா, பாய். நண்டோட கால் வந்து நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். அதை எப்படி சாப்பிட்லான்னு யோசிச்சுட்ருக்கோம். ஏன்னா நண்டோட கால் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதோட கொடுக்குப்பும் பார்த்திங்கன்னா நல்லா கனமாக ஷார்ப்பாக இருக்குது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா
உலக்கை இருக்கும் இல்லையா, இஞ்சி பூண்டுலாம் இடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற அந்த உலக்கையை எடுத்து அது மேலே 2 தட்டு தட்டினா உடையும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து குக்கரில் ஒரு 2-3 விசில் வச்சு தான் எடுத்துருக்கோம். ஸோ அதனால அது இந்த உலக்கையை வச்சு தட்டினோடனே ஓடு வந்து பிரேக் ஆக ஆரம்பிச்சுது. ஸோ பிரேக் ஆகணுன்னே அந்த ஓடெல்லாம் தனியாக நம்ம எடுத்து வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷு வரைக்கும் எடுத்து சாப்பிட்லாம். இது வந்து நல்ல பெரிய குண்டான நண்டுங்கிறதுனால ஃப்ரெஷ் வந்து அதிகமாக இருக்கும். சின்ன நண்டுலாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஃப்ரெஷ் இருக்காது. இது கடல் நண்டு ப்ளஸ் நல்லா பெரிய நண்டு, அதனால் கால்லேயே வந்து உங்களுக்கு நிறைய ஃப்ரெஷ் கிடைக்கும். ஸோ சின்ன பசங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓட்டை வரைக்கும் தனியாக எடுத்துகிட்டு ஃப்ரெஷ் வரைக்கும் கொடுத்திங்கன்னா ஈஸியாக சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது. அதே மாதிரி இந்த கடல் நண்டுலாம் பார்த்திங்கன்னா பெரிய நண்டு, இந்த பச்சை நண்டு அதெல்லாம் வந்து வேக வச்சு குக் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் மாறிடும். அது நல்லாயிருக்கும் பார்க்கவும். அட் த சேம் டைம் அந்த நண்டுக்கு தான் வந்து ஒரு இனிப்பு தன்மை உண்டு. ஸோ அது சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்லா தெரியும். அப்புறம் நண்டு வேக வச்ச அந்த குக்கரில் இந்த தண்ணி வந்து நீங்கள் கீழே ஊற்றிடக்கூடாது. அதுவும் வந்து கிரேவிலேயே போட்டு நல்லா சுண்ட விட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லா வரும். நோண்ட வந்து சதை வந்துக்கிட்டே இருக்குது காலில். ஸோ கால்லேயே இவ்வளோ சதை இருக்குன்னா இன்னும் அதோட பாடி பார்ட்லாம் நம்ம சாப்பிடும்போது நிறையாவே சதை இருக்கும். நல்லா வெந்திருக்கு கூட. இந்த நண்டு வந்து நாங்கள் மெரினா பீச் பக்கத்தில் இருக்க நொச்சிக்குப்பம் ஃபிஷ் மார்க்கெட் அந்த கடையில் தான் வாங்கினோம். ஏற்கனவே அந்த நொச்சிக்குப்பம் ஃபிஷ் மார்க்கெட் பற்றின ஒரு ஷார்ட் வீடியோவும் நான் என் சேனலில் போட்டிருப்பேன், போய் பாருங்கள். அங்கே நிறைய ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷஸ்ஸு, சீ ஃபுட்ஸ் எல்லாமே, சீ ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து அங்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும், ரேட் கூட. அண்டு ஸோ இப்போ நம்ம இந்த லெக்கை வந்து கிராபோட லெக்கை வந்து தோண்டி எடுக்க நிறைய ஃப்ரெஷ் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எவ்வளோ ஃப்ரெஷ் இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ பாட்டே எடுத்தேன். ஸோ எடுத்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் ஆல்மோஸ்ட் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம எடுக்கிற அளவுக்கு ஃப்ரெஷ் கிடச்சிருக்கு இந்த லெக்குலேருந்தே. ஸோ கிராப் பார்த்திங்கன்னா இந்த ஃபீவர், சளி, காஃப் அதெல்லாம் வந்ததுனாக்கா, அந்த கோல்ட் அண்ட் காஃப்லாம் வந்ததுன்னா நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜில் டேப்லெட்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நண்டு ரசம், சொரா புட்டு இந்த மாதிரி தான் வச்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே ரிலீஃப் கிடைக்கும். ஸோ நண்டு காலை வந்து எப்படி டீசெண்டாக நம்ம உடச்சி சாப்பிட்லாங்கிறது இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு நண்டோட பாடி பார்ட் வந்து எப்படி வெந்திருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து சைடில் 4-5 காலோடு இருக்குது. இது நம்ம கிரேவியோடு போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா வெறும் ஃப்ரெஷ் சாப்பிடும்போது சம்டைம்ஸ் டப்புன்னு இருக்கும். இந்த கிரேவி மசாலா எல்லாத்தோடு வேக வச்சு நம்ம கலரி சாப்பிடும்போது அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்தியன் ஸ்டைலில், நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் மசாலாவோடு சாப்பிட்ற மாதிரி காரச்சாரமாக நல்லாயிருக்கும் அது. இப்போ இந்த பாடி பார்ட்டும் பார்த்திங்கன்னா ஈஸியாக உடைக்க வந்துருச்சு. ஸோ இது உள்ளே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஃப்ரெஷ்ஷு தான். ஸோ ஃப்ரெஷ் நிறைய வந்து இந்த பெரிய நண்டில் தான் நிறைய ஃப்ரெஷ் இருக்கும். இப்படி கை வச்சு நம்ம எடுத்தாவே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது ஃப்ரெஷ்ஷு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஃப்ரெஷ் எவ்வளோ நிறையா நல்லாவும் இருக்குங்கிறது. வெள்ளையாக இருக்குது. பெரிய நண்டுங்கிறதுனால உங்களுக்கு ஒரு நண்டு சாப்பிட்டாவே வயிறு வந்து ஃபுல்லாகிடும். ஸோ ஃப்ரெஷ்ஷும் வந்து நிறையா இருக்கிறதுனால சின்ன பசங்களுக்கும் நீங்கள் ஈஸியாக எடுத்து கொடுத்து அவங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த நண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வேறு இருந்தது. ஸோ ஃப்ரெஷ் வந்து நிறையாவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. சாப்பிடும்போதே நல்லா இன்னும் டெம்டிங்காக இருக்குது, இன்னும் சாப்பிட்ணுங்கிற மாதிரி. ஸோ அந்த ஃப்ரெஷ் நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். எந்த அளவுக்கு நல்லா இருக்குது, சாஃப்டாக எடுக்க வருது அப்படிங்கிறத காமிச்சிருக்கேன் நான் உங்களுக்கு. கிராபுங்கிறது ஒரு ஹெல்த்தி ஃபுட் தான் நம்மளுக்கு. ஸோ எஸ்பெஷலி இந்த ரெய்னி சீசன் அப்போலாம் வந்து கிராப் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிளகு போட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். நண்டை வந்து நம்ம க்ளீனாக சாப்பிட்டோம். இது வந்து அதோட லெக்கு உள்ள ஃப்ரெஷ்ஷெல்லாம் எடுத்து சாப்பிட்டாச்சு. இதை போட்டே விடலாம் போல இருக்குது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது இதோட இது லெக்கு. அண்ட் இது வந்து கொடுக்கு சொல்லுவாங்க. இந்த கொடுக்கில் உள்ளே இருக்கிறது நம்ம எல்லாத்தையும் நோண்டி எடுத்து சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா இது வந்து அதோட முட்டி இருக்கிறதையும் நம்ம நோண்டி சாப்பிட்டாச்சு. முட்டிக்கும் லெக்குக்கும் நடுவில் இந்த மாதிரி ஒரு இது மாதிரி இருக்குது, பசை மாதிரி இருக்குது. இதுதான் அதோட நம்ம ஹியூமன் பீயிங்கு முட்டிக்கும் லெக்குக்கும் இருக்க பசை மாதிரி
நண்டுக்கும் முட்டிக்கும் லெக்குக்கும் நடுவில் இந்த மாதிரி ஒரு ரப்பர் மாதிரி ஒரு இது இடம் இருக்குது, ஜாயிண்ட்டு. ஸோ இந்த முட்டியில் இருக்க ஃப்ளஷ் எல்லாத்தையும் கூட நம்ம கம்ப்ளீட்டாக சாப்பிட்டாச்சு. ஸோ 2 கொடுக்கும் நல்லா சாப்பிட்டாச்சு. ஸோ நண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து டேஸ்ட்டாக இருந்தது. பெரிய நண்டுங்க வந்து ஃப்ளஷும் நிறையா இருந்தது. தேங்க்யூ.